Vaidiki Prarthana. Om Shri Gurubhyo Namaha Harihi Om Sanchame Magashchame Priyanchame Nukamashchame Kamashchame Saumanasashchame Bhadranchame Shregashchame Vasyashchame Chame Bhagachame Dravinanchame Gantachame Dhartachame Kshemashchame Dhitishchame Vishwanchame Mahashchame Samvichchame Gyantranchame Sushchame Prasushchame Siranchame Lagashchamaritanchame Mritanchame Yakshmanchame Mayachame Jivatushchame Dirghayutvanchame Namitranchame, Bhaganchame, Suganchame, Shagananchame, Sushachame, Sudinanchame. Om Shanti Shanti Shanti. Komalam Kujayan Venum, Shamaloyam Kumarakaha, Vedavityam Parambrahma, Bhasatam Purato Mama. Inniki Pradosha Punyakalam, Adhe Madri, Namma Mailapur Deshathukku Mahotsavam. அறுபத்தி மூவர் அந்த திருநாளில் ஒரு சம்ஸ்கிருத பிரேமியினுடைய சம்ஸ்கிருதம் என்றும் நிலைக்கணும் வளரணும் என்று ஆசைப்படக்கூடிய ஒத்தருடைய ஒரு எண்டோமெண்ட் லெக்சர் அவர் அதை ஏற்பாடு பண்ணது. எல்லா வருஷமும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி என்ற ஒரு கணக்கு வச்சு தான் அவருடைய குடும்பத்தார் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தார். ஆனாலும் அது இந்த வருஷமும் அது ஆரம்பிக்கணும் என்ற ஒரு இதில் அது வந்து இன்றைக்கி நல்ல ஒரு நாளில் வைக்கலாம்னு தீர்மானம் பண்ணி அதனுடைய அவருடைய குடும்பத்தாரர் வந்திருக்கார். அதனுடைய ரைட்டிங் இதில் நான் படித்ததுக்கப்புறம் பாக்கி ஸ்வாகதமோ இதெல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நான் முடிச்சு விட்றேன். இந்த எண்டோமெண்ட்டு நம்ம மெட்ராஸ் சன்ஸ்கிருத காலேஜ் த்ருவா வச்சுருக்கிற எண்டோமெண்ட்டு. அது பேர் வந்து பிரம்மஸ்ரீ டாக்டர் ஏஎஸ் ராமநாதன் எண்டோமெண்ட் லெக்சர். நல்ல ஒரு வித்வான் திர கூப்பிட்ட வருஷா வருஷம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி ஆச்சந்திரதாரம் நமக்கு அது நடக்கணும். அந்த நடத்தக்கூடிய பாக்கியம் நமக்கு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் சமேதனார் கூட கலா கபாலீஸ்வரர் நமக்கு தரணும் என்ற பிரார்த்தனையுடன் அபவுட் ஏஎஸ் ராமநாதன். டாக்டர் ஏஎஸ் ராமநாதன் வாஸ் பார்ன் இன் 1924 இன் எ ஃபேமிலி ஆஃப் சான்ஸ்கிரிட் ஸ்காலர்ஸ் Tutored at young age in Vedas and Sanskrit literature by his father, he never let go of his thirst for further knowledge. After graduating from Annamalai University in physics, he earned his PhD in astrophysics. He joined in Indian Meteorological Department and retired as Deputy Director General. He passes away in July 2011. As a scientist, Dr. S. Ramanathan was greatly attached to the works of Pandit Madhusudan Ocha, which he came across accidentally while in service at New Delhi. He went on to study Pandit Ocha's writings in great depth and wrote about Ocha's works with special emphasis on his contributions to the scientific understanding of Vedic culture. According to Dr. Ramanathan, Ocha was the first scholar to pave the way of organized research studies in our ancient Sanskrit literature. He considered Ocha to be the avatar of Vedavyasa. Dr. Ramanathan collected manuscripts of Pandit Ocha, organized them under various topics, and authorized several books with commentaries in English. He also worked with Dr. our former director S.S. Janaki, head of the Kupuswami Institute at that time. Following are the books we authored that are based on Ocha's works. They were published by Rajasthan Patrika, Jaipur. The texts are What is Veda? 2. Vedic concept of Soma. 3. Weather science in ancient India. 4. Vedic concept of Atma. 5. Atmagati Vidya, Essence of Bhagavad Gita, reviewed in Hindu, dated December 5, 2000. 7. Brahmavidya Rahasyam, 2 parts, reviewed in the Hindu, dated 10-2004. 8. New approach to interpretation of Vedic culture. 9. Madhusudana Vagamrudam, 5 volumes. These books are available in the Kupuswami Shastri Research Institute Library. Dr. Ramanathan is also website in his name,
https://sitesgoogle.com, where he has written several articles under the title New History of Vedic Religion. வேதத்தையும் சாஸ்திரத்தையும் புராணத்தையும் நம்மளுடைய அது அதிஷ்டிதமாக இருக்கக்கூடிய நம்ம ஆர்ஷ பாரத பரம்பரா சனாதன தர்ம பரம்பரா, இந்த பரம்பரையை வந்து காப்பாற்றுறதுன்றது நம்மளுடைய தர்மமாகவே இருக்குது. அது வந்து பல ஸ்டேஜஸ் என்னென்னு கேட்டால், நல்ல உத்தமமாக இருக்கக்கூடிய மகா சந்நியாச தர்மம், பரமஹம்ச பரிவிராஜகா என்ற பெயர் இருக்கக்கூடிய சந்நியாச தர்மத்திலே ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஏதோ நமக்கு கோயிலில் இந்த கபாலீஸ்வரர் வந்து 63 வந்து அது பார்த்துண்டு அம்பா பரமேஸ்வரான்னு நினச்சிண்டு தன்னுடைய குடும்பத்தை ரட்சணம் பண்ணணும்னு பரமேஸ்வரனை வேண்டிக்கூடிய அந்த சாதாரண நிலைமை இருக்கக்கூடிய பக்தாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பரம்பரை இருக்கே, அந்த பரம்பரை இன்றைக்கி காப்பாற்றக்கூடிய வஸ்து தான் அந்த பாஷை தான் சம்ஸ்கிருத பாஷா. அதை வந்து நிச்சயமாக என்ன வேணும், தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஏதோ ஒரு உருவத்தில் நாம் அது காப்பாற்றணும். சொன்னேன்னு அந்த பீடாதிபதிகள் நம்ம காஞ்சி காமகோடி சிங்கேரி புரி முதலான சங்கராச்சாரியர்கள் பரம, அதே மாதிரி அதனுடைய ஏகப்பட்ட கிளைகள், நிறைய சந்நியாச தர்மங்கள், அந்த சந்நியாச தர்மம் அதிலேருந்து நல்லா படிச்சிருக்கக்கூடிய சாஸ்திரங்கள், அதே மாதிரி பாகவதம் முதலான பாராயணங்கள், நம்மளுடைய தர்மம் இருக்கு, அதுக்கு ஒரு டெக்ஸ்ட் கிடையாது, ஏகப்பட்ட டெக்ஸ்ட், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டெக்ஸ்ட் நம்ம தர்மத்தில் இருக்குது. அந்த தர்மம் வந்து ஒரு புஸ்தகம் படித்தா பத்தாது, பல கோண்களில் பல ஆச்சாரங்களில் பல சம்பிரதாயங்களில் பல சமுதாயங்களில் ஆன்மீகம் என்ற ஒரு வஸ்து நானா உருவத்தில், ஐ மீன் இட்லி தோசை அதே மாதிரி ஊத்தப்பம் என்ற பல பேரில் இருந்தாலும் சத்தியம் ஒன்று தான், மாவு தான், அந்த மாதிரி பல உருவங்களில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள், ஆனால் வஸ்து ஒன்று தான் என்ற எண்ணத்துக்கு நம்மளை வந்து கிட்டத்தட்ட அழிச்சுட்டு போகக்கூடிய அந்த சனாதன தர்மம் இருக்கே, அந்த தர்மம் மொத்தம் வந்து சம்ஸ்கிருதத்தில் தான் எழுதியிருக்கு. அதனுடைய டிரான்ஸ்லேஷன்ஸு அதே மாதிரி நாடக உருவத்திலாக இருந்தாலும் பாஷண உருவத்தில் நிறைய வந்தது, ஏகப்பட்ட நம்ம பரப்புறதுக்காக இந்த எண்டோமெண்ட்ன்றது ரொம்ப உபகாரப்படும். ஏன்னா 10 மாதிரி இவர் மாதிரி வேலை செஞ்சுருக்கார் சம்ஸ்கிருதத்துக்காக, அவருடைய பல வேலைகள், அவருக்கு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுன்றது நல்ல பெரிய டிபார்ட்மெண்ட்டு, அதில் இரவு பகல் வேலை இருந்தாலும் அதோடு சேர்ந்து அவர் என்ன பண்ணியிருக்கார், தன்னுடைய தர்மத்தையும் வம்சத்தினுடைய தர்மத்தையும் கொஞ்சம் காப்பாற்றணும் என்ற எண்ணத்துடன் நிறைய வந்து இந்த மாதிரி வேதத்தை அவர் எழுதியிருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ், பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய புஸ்தகங்கள் இதெல்லாம் வந்து டைம் இல்லை என்றது சொல்லலை, அதுதான் எல்லோரும் தான் சார், எனக்கு டைம் இல்லை சார், எனக்கு இதுக்கெல்லாம் இது இல்லை, அதுதான் சொல்லுவார் பல பேர், அது டைம் இல்லைன்னு சொல்லவே கூடாது, அது நம்மளுடைய பார்ட் ஆஃப் அவர் லைஃப். அது மாதிரி நமக்கு தலைவாரது டைம் இல்லை, சினிமாவுக்கு போகிற டைம் இல்லை, அது டைம் நம்ம சொல்கிறது இல்லை, எதுக்கு டைம் இல்லை, ஆன்மீகத்துக்கு மட்டும் டைம் இல்லை, பாக்கி எல்லாத்துக்கும் நமக்கு எல்லா டைம் இருக்குது, சந்தியாவந்தனம் மட்டும் டைம் இல்லை, இல்லைன்னா கோயில் போனால் டைம் இல்லை, ஜபம் பண்ணணும் டைம் இல்லை, அந்த மாதிரி டைம் இல்லை என்ற ஒரு குறை வராமல் இருக்கிறதுக்கு என்ன இந்த மாதிரி எண்டோமெண்ட் லெக்சர்ஸ் ஊக்குவிக்கக்கூடிய பல காரியங்கள் தேவையாக இருக்குது. அந்த ஒரு இதில் அந்த சொற்பொழிவுகளில் இனிமேல் வருஷா வருஷம் நடக்கக்கூடிய முதல் சொற்பொழிவாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடியவர் நம்ம கலாசாலையில் வாத்தியார் மீமாம்சா விபாகத்தில் இருக்கக்கூடிய தர்ம ஜிஜாசை சொல்லக்கூடிய சாஸ்திரத்தில் அவர் வந்து அத்தியக்ஷராக இருக்கார். அதை விட அவருக்கு இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன்ஸ், அவர் செஞ்சுருக்கக்கூடிய மீன்ஸ் கிரியேஷன்ஸ்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. அவர் வந்து இந்தியாவிலேயே அவர் மாதிரி வித்வான்கள் இல்லைன்னே சொல்லலாம். பிரசிடெண்ட் அவார்டு, மகாமகோபாத்யாயா 2-3 யூனிவர்சிட்டி அவர் கொடுத்துருக்கார், சாஸ்திர ரத்னாகரா பல விருதங்கள், அவர் வந்து சதுசாஸ்திர பண்டிதன், 4 மீமாம்சா வியாகரணம் நியாயம் வேதாந்தம் முதலான சாஸ்திரங்களில் நல்ல பாண்டித்யம் அவர் வந்து உங்களுக்கு டாக்டர் மணி திராவிடன்னு கூகுள்லேயோ அதே மாதிரி யூடியூப்லேயோ தட்டினா நிறைய வந்து ஏகப்பட்டது வரும், அந்த அவருடைய வண்ணம் நீங்கள் அப்படியும் பார்க்கலாம். அந்த மாதிரி இல்லை நல்ல பிரசித்தராக இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து நம்ம கலாசாலையில் வாத்தியாராக இருக்கின்றது கலாசாலைக்கும், அவர் இங்கே வாத்தியாராக இருக்கிறது அவருக்கும், சிம்மவனகுப்தி நியாயம்னு பேர். அந்த காட்டில் சிம்மம் இருக்குன்றது, அந்த காட்டுக்கு கீரவனத்தில் சிம்மம் இருக்குது, கீரவனத்துக்கு பேர் வரும், அதே மாதிரி சிம்மம் இருக்கிற வனம் தான் கீர்வனம், அதுக்கு அது சிம்மவனகுப்தி நியாயம்னு பேர். அந்த நியாயத்தில் அவர் வந்து இருக்கக்கூடிய அவர் நம்மளுடைய பாக்யம், அதே மாதிரி எண்டோ வச்சவருடையும் பாக்யம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இன்றைக்கி இந்த மைத்ரேயி பிராமணம் என்ற விஷயத்தில் வந்து அவர் உபன்யாசம் செய்வார். அதற்காக நான் அவரை உங்கள் எல்லாருடைய சார்பாகவும் அதே மாதிரி ஏஎஸ் ராமநாதன் குடும்பத்தின் சார்பாகவும் நான் வந்து அவரை வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி
இது அவர் வந்து கால யவனிகைக்குள்ள மறைந்து போனாலும் அவருடைய கிருதிகள், அவர் செஞ்சிருக்கக்கூடிய ஆன்மீகத்துக்காக துண்டுகள், அதெல்லாம் வந்து சங்கிரகம் பண்ணிண்டு அது எத்தனையோ பேர் என்னென்னமோ செஞ்சிருக்காரு. அதொன்னும் எங்கே அட்ரெஸ்ஸே இல்லை. அவர் ஏதோ சொல்லுவார், என்னுடைய கொள்ளு தாத்தா அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், கதைகள் தான் இருக்கும். என்ன கிடையாது, அதுக்கு ஸ்தாபனம்ன்றது ஸ்திதி தான் இருக்கும், ஸ்தாபனம் இருக்காது. அந்த ஸ்தாபனம்ன்றது செய்யக்கூடியது யார் செய்யணும், வம்சம்தான் செய்யணும். என்னுடைய தாத்தா இல்லை, என்னுடைய கொள்ளு தாத்தா இப்படி இருந்தார்ன்ற தர்மத்தை நாம் காப்பாற்றினாதான் நம்ம மூலமாக தான் அவர் தெரியணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதே ஆன்மீக பரம்பரையில் இதெல்லாம் வச்சு வைக்கணும். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு பாரம்னு சொல்லி கண்டதெல்லாம் கொண்டு போய் தள்ளி அது ஏதோ ஆகிப்போச்சு பழைய கதைன்னு மூட்டை கட்டாமல் அதெல்லாம் வந்து அந்த புஸ்தகங்கள்லாம் கேஎஸ்ஆர்ஐ த்ரூவாக இல்லை பப்ளிஷ் பண்ணிட்டு அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு வச்சுட்டு அவர் மெமோரியலாக இது வந்து மெட்ராஸ் சான்ஸ்கிரிட் காலேஜ் இப்போ கிட்ட 114 வருஷம் வந்திருக்கக்கூடியது, இன்னும் நூறுக்கணக்கான வருஷங்களோடும். அப்போல்லாம் ஜனவரி 10ஆம் தேதி இந்த ராமநாதன் டொமைன் லெக்சர் நடக்கும். நாம் இருக்கிறதோ இல்லையோ, காலேஜ் என்றைக்கு இருக்கும், தைரியமாக இருக்கலாம் நாம் இன்றைக்கி. அந்த மாதிரி அவருடைய பேர் காப்பாற்றிருக்கக்கூடிய வம்சத்தையும் நான் வந்து, எனக்கு வேறு வேறு பேர் தெரியாது, ஆனாலும் நான் எல்லாரையும் வந்து நான் மிக மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் நான் வந்து இதற்கு இந்த எண்ட மாதிரி எண்டோமெஞ்சு வச்சுருக்கக்கூடிய நன்றியும் சேர்த்து சொல்லிட்டு நான் வரையும் வரவேற்கிறேன். அதே மாதிரி நீ கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போது ஒரு வாரம் கூட ஆகலை இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணி, அர்ஜென்ட்டாக வரேன், நான் 30 பரீட்சைலாம் வருது. ஸோ அதனால் ஏற்பாடு பண்ணதுனால இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கி இவ்வளோ சிரமங்கள் 63 வருஷம் இருந்துட்டும் இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கேல, வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து நான் என்னுடைய ஸ்வாகத அருளை வரவேற்புரை நான் செய்கிறேன். இனிமே வந்து அவர் வந்து சொற்பொழிவு ஆற்றுவார். நான் மைத்ரேயி பிராமணம் என்றதை பற்றி நாராயண் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு ஏஎஸ் ராமநாதன் அவர்களுடைய எண்டோமெண்ட் லெக்சர் முதல் முதலாக நான் பண்ணுறேங்கிறது எனக்கு பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மகானுபாவர் வந்து எங்கிட்ட அந்த மதுசூதன ஓஜாங்கிறவருடைய கிரந்தத்தில் பல ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, நீங்கள் ஏதாவது சகாயம் பண்ண முடியுமான்னு கேட்டார். மதுசூதன ஓஜா அப்படிங்கிறவர் ஒரு விலக்ஷண புத்தி உடையவர்னு நம்ம ஒத்துண்டு தான் ஆகணும். ஏன்னா நாம்பலாரம் இன்னொருத்தர் எழுதி வச்சதை ஒழுங்காக புரிஞ்சுட்டு பேசுகிறோம், அவ்வளோதான் பண்ண முடியறது. ஆனால் அவர் சுதந்திரமாக யோசித்து புஸ்தகம் எழுதினவர். வேதத்தில் கர்மகாண்டம் ஞானகாண்டம் அப்படிங்கிற ரெண்டுக்கும் அவர் வந்து விசேஷமாக விஞ்ஞானமாக அர்த்தம் சொல்லியிருக்கார். அது ஏகப்பட்ட புஸ்தகங்கள் இருக்குது. வேதாந்த சூத்திரத்துக்கு அவர் அந்த மாதிரி ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார், புதுதனுசான வியாக்கியானம், இன்னொருத்தர் சொல்லாதது. அதே மாதிரி பகவத்கீதைக்கும் கீதா விஞ்ஞானம்னு சொல்லி எழுதியிருக்கார். அவர் தொடாத விஷயம் இல்லை. ஆனால் எல்லா விஷயமும் புதுசாக இருக்குது, புரிஞ்சுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. அதை நான் பார்த்தேன் ஒரு சமயம். அவருடைய கிரந்தத்தில் ஒரு செமினார் கூட டெல்லியில் நடக்க வேண்டி இருந்தது, அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால் நான் போகலை, இல்லை நடந்ததோ இல்லையோ தெரியல. அதில் அந்த சயனம்னு ஒரு விஷயம் வருது. சயனத்தை பற்றி அவர் விசேஷமாக பெருசாக எழுதியிருக்கார். சயனத்துடைய சொரூபம் என்னன்னு அவர் எழுதினதும் இப்போ அனுஷ்டானத்தில் இருக்கிற விஷயமும் அதான். அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நாம் ஒரு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலைங்கிறது வாஸ்தவம். ஆனால் அவருடைய விஷயத்தில் இப்போ லெக்சர் பண்ணுறதுக்கு எனக்கு அவகாசம் கிடச்சிருக்கு. இப்போ நான் சொல்கிறது மைத்ரேயி பிராமணம்னு எடுத்துட்டுருக்கேன். பிருஹதாரண்யகம் அப்படிங்கிறது சுக்லயஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய சதபத பிராமணத்தில் வரக்கூடிய கடைசி பாகம். பிருஹதாரண்யகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 8 அத்தியாயம். அதில் உபனிஷத்து கடைசியில் உள்ள 6 அத்தியாயம். சுக்லயஜுர்வேதத்தில் 2 உபனிஷத்து இருக்குது. சம்ஹிதா பாகத்தில் ஈஷாவாஸ்ய உபனிஷத்து, பிராமண பாகத்தில் இந்த பிருஹதாரண்யக உபனிஷத்து. பிருஹதாரண்யக உபனிஷத்து நிஜமாகவே அந்த பேருக்கு பொருந்தின மாதிரி இருக்குது.
மற்ற எல்லா உபநிஷத்தையும் விட இது பிருஹத்தாக இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. வெறும் கிரந்தம் பெருசாக இருக்குங்கிறது மாத்திரம் இல்லை, விஷயமும் பெருசாக இருக்கு. அத்தனை விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கு, இதை வச்சுட்டு நாம் மற்ற இடத்துல வியாக்கியானம் பண்ணிக்க முடியும். சங்கர பகவத் பாதால் ஈசாவாசிய உபனிஷத்துக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கார், இந்த பிருஹதாரண்யக உபனிஷத்துக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கார். இது ரெண்டையும் நாம் வந்து கொஞ்சம் நன்னா ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா, பிருஹதாரண்யக உபனிஷத் பாஷ்யம் இருக்கே, இதை அடிப்படையாக வச்சுட்டு நாம் வந்து ஈசாவாசிய பாஷ்யத்தை பார்க்க முடியும். ஏன்னா பிருஹதாரண்யகத்தில் சொன்ன விஷயத்தை மனசில் வாங்கிண்டு ஈசாவாசியத்துக்கு அவர் வியாக்கியானம் பண்ணியிருக்காருங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு அப்புறம் இந்த பிரகிருத விஷயத்துக்கு வரேன். ஈசாவாசிய உபனிஷத்தில் ஒரு மந்திரம், அசுர்யா நாம தே லோகாக அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்தேன தமசா ஆவிருத்தாக தாம் ஸ்தே பிரேத்திய அபிகச்சந்தி ஏகேச்ச ஆத்மஹனோ ஜனாக அப்படின்னு இருக்குது. ஆத்மஹனா ஜனாக, ஆத்மஹனா இந்த பதத்துக்கு நேர அர்த்தம் பண்ணிண்டாக்க, யார் ஆத்மஹத்தியை பண்ணிக்கிறாளோ அப்பேற்பட்ட ஜனங்கள் அப்படின்னு அர்த்தமாகும். ஆத்மஹத்தி பண்ணிக்கக்கூடிய ஜனங்கள் ஒரு லோகத்துக்கு போய் சேருவா, அந்த லோகம் ஒரே இருட்டாக இருக்கும் அப்படின்னு சப்தத்திலேருந்து அர்த்தம் கிடைக்கிறது. இதே மந்திரம் ஒரு சின்ன பத வித்தியாசங்களோடு பிருஹதாரண்யகத்திலும் வருது. பிருஹதாரண்யகத்தில் வரைச்ச அவித்வாம்சா அபுதோ ஜனாக, இந்த ஆத்மஹனோ ஏகேச்ச ஆத்மஹனோ ஜனாக அப்படிங்கிற இந்த இதுக்கு பதில் அங்கே வருது என்னென்னா, அவித்வாம்சா அபுதா ஜனாக. அதாவது ஆத்மாவுடைய உண்மையான ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாதவர்கள் அவித்வாம்சா. ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொண்டவன் வித்வானா, உபனிஷத் தன்னுடைய பாஷையில் அவனை வித்வான்னு சொல்லும். அதை தெரிந்து கொள்ளாதவர்களை அவித்வான்னு சொல்லும். ஆத்மஸ்வரூபத்தை அனுபவிக்க முடியாதவர்கள் அவள் வந்து இப்பேற்பட்ட லோகத்துக்கு போவான்னு சொல்கிறது. ஆச்சாரியால் சங்கர பகவத் பாதால் பாஷ்யம் பண்ணுறச்ச அவருக்கு ரெண்டுமே ஒரே சமயத்தில் புத்தியில் இருக்கிறதுனால இந்த ஆத்மஹனாகங்கிற பதத்துக்கு அப்படியே அர்த்தம் பண்ணியிருக்கார். ஆத்மஹனா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம் நினைக்கிற மாதிரி ஆத்மஹத்தியை பண்ணிட்டவன் அப்படின்னு அர்த்தம் இல்லை, ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கொள்ளாதவன் அவன் தான் இங்கே ஆத்மஹத்தியை பண்ணினவன்னு சொல்கிறது ஆத்மஹனஹான்னு. அந்த வார்த்தையை கொஞ்சம் கடுமையாக போடுறது உபனிஷத்து. தெரிஞ்சுக்காதவன் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நமக்கு வேகம் வராது. ஆத்மஹத்தியை பண்ணிட்டவன்னு சொன்னாக்க, ஓஹோ அவ்வளவு மோசமாக ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கலைன்னு சொன்னால் அப்படின்னா அவசியம் தெரிஞ்சுண்டாகணும் அப்படின்னு ஒரு பிரவிற்த்தி ஏற்படும் இல்லையா. அதுக்காக அந்த வார்த்தையை கடுமையாக போடுறது வேதம். ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாதவன்லாம் ஆத்மாவை கொலை பண்ணினவன், தன்னை கொலை பண்ணிட்டவன் அப்படின்னு வார்த்தை இருக்கு. சரி, அப்படி கொலை பண்ணிட்டான்னா அவன் எங்கே போய் சேருவான், ஏதோ ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய லோகத்துக்கு போவான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அது என்னது இருட்டாக இருக்கிற ரூபம், இருட்டுங்கிறது என்ன, லோகங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், இருட்டுங்கிறது அஞ்ஞானம். இவன் அஞ்ஞானத்துலேருந்து மீண்டும் வெளியில் வர முடியாது. லோகங்கிறது என்னதுன்னா அடுத்த ஜென்மம். ஆத்மஸ்வரூபத்தை இவன் புரிஞ்சுக்கலேன்னு சொன்னால் இந்த ஆளுக்கு மரணமான உடனே ஜாதஸ்தி த்ருவோ மிருத்யு த்ருவன் ஜென்ம மிருதஸ்யச்ச, அடுத்தபடி தீர்மானமாக ஒரு ஜென்மா உண்டு, அவன் இன்னொரு இடத்துல பிறந்து விடுவான். அந்த பிறக்கக்கூடிய ஜென்மா எப்படி இருக்குன்னா, அதுவும் ஆத்மஸ்வரூபம் தெரியாத ஒரு ஜென்மாவாக தான் இருக்கும். ஆக இருட்டுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு ஜென்மாவாக இருக்கும். அஞ்ஞானம்ங்கிற இருட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியது தான் இந்த ஜென்மா. அப்பேற்பட்ட லோகத்துக்கு போவான். சொல்கிற வார்த்தை கடுமையாக இருக்குது. விஷயம் என்னென்னா, புனப்புனா ஜனனம் மரணம் இதே வந்துட்டு இருக்கும், மோக்ஷங்கிறது இல்லை. ஆக மோக்ஷத்து இதிலே இது எதுக்காக நான் சொன்னேன்னு கேட்டால், மோக்ஷங்கிற ஒரே ஒரு
பரமபுருஷார்த்தத்தை லட்சியமாக வச்சுண்டு உபனிஷத்து நமக்கு விஷயத்தை போதிக்கிறது. அப்படியானால் அந்த மோட்சத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஆத்மாவை கொல்லாமல் இருக்கணும், ஆத்மஹத்தை பண்ணின்றவாளாக இருக்கக்கூடாது. எப்போது ஆத்மாவை கொல்லாமல் நாம் இருப்பதாக ஆகும்? ஆத்மாவுடைய ஸ்வரூபத்தை, உண்மையான ஸ்வரூபத்தை நாம் ஒழுங்காக புரிஞ்சுண்டோன்னா அப்போது நம்ம ஆத்மகனகான்னா ஆத்மஹா ஆத்மஹத்தை பண்ணிடுவா. இல்லை, நமக்கு மறுபடியும் அந்த கெட்ட ஜென்மாக்கள்லாம் ஏற்படாது, மோட்சத்தை அடையலாம். இதுதான் உபனிஷத்துடைய தாத்பரியம். பிருஹதாரண்யக உபனிஷத்தில் மைத்ரேயி பிராமணங்கிறது ரெண்டு தடவை வருது. அந்த ஆறு அத்தியாயத்தை ரெண்டு ரெண்டு அத்தியாயமாக காண்டம் காண்டம்னு பிரிச்சிருக்கார். மூணு காண்டங்கள் இந்த ஆறு அத்தியாயத்துக்குள்ள, மது காண்டம், முனி காண்டம், கிளகாண்டம் அப்படின்னு. மது காண்டம் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு அத்தியாயம். அந்த அத்தியாயத்திலையும் ரெண்டாவது அத்தியாயத்தில் முடியும் போது ஒரு தடவை மைத்ரேயி பிராமணம் வருது. நாலாவது அத்தியாயம் முனி காண்டம், யாஜ்ஞவல்கியர் உபதேசம் பண்ணுறது அங்கே ஜாஸ்தி, அதனால் முனி காண்டம்னு அதை சொல்கிறா. அதில் நாலாவது அத்தியாயத்தில் இதே மைத்ரேயி பிராமணம் மறுபடியும் வருது. கொஞ்சம் சில கூடுதல், சில அம்சங்கள் கூடுதலாக இருக்குது, மற்றபடி எல்லாம் விஷயம் அதே தான். ரெண்டு தடவை வருது. ஏன் இது ரெண்டு தடவை வரணும்? மைத்ரேயி பிராமணம் ஒரே உபநிஷத்தில் ஒரே விஷயம் ரெண்டு தடவை சொல்கிறதுங்கிறது இதுவரையில் வேறு எங்கேயும் கிடையாது. ஆனால் இந்த பிருஹதாரண்யகத்தில் மாத்திரம் மைத்ரேயி பிராமணம் ரெண்டு தடவை வருது. அப்போ இதுலேருந்து நாம் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா, மைத்ரேயி பிராமணத்தில் பெரிய ஒரு விசேஷம் இருக்குது, அதனால் ஒரு தடவை சொல்லி திருப்தி ஆகலை, ரெண்டாம் தடவை சொல்லணும்னு உபநிஷத்து பார்க்குறது. ஆக ரெண்டு காண்டத்திலையும் அந்த மைத்ரேயி பிராமணத்தை இந்த உபனிஷத்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு தெரிகிறது இல்லையா. அப்போ இந்த மைத்ரேயி பிராமணத்தில் என்ன அந்த விசேஷம்? பகவத்பாதால் இந்த ரெண்டு தடவை படணும், இந்த மைத்ரேயி பிராமணம் வந்ததுக்கு பல அபிப்பிராயங்கள் தாத்பரியங்கள் சொல்கிறா. அதில் ஒரு தாத்பரியம், உபக்கிரமமும் உபசம்ஹாரமும் ஆரம்பமும் கடைசியும் ஒரே விதம்னு தெரிஞ்சால் அது ரொம்ப பிரதானமான விஷயங்கிறத நாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற தாத்பரியத்தை தெரிவிக்கிறதுக்காக ரெண்டு தடவை வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். பிரதிஜாஸ்தானத்தில் ஒன்று, நிகமனஸ்தானத்தில் ஒன்று. பிரதிஜானா ஆரம்பிக்கிறது, இது இப்படித்தான்னு சொல்ல வந்தது, அதுக்கப்புறம் அது அப்படித்தான்ங்கிறத சாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அதனாலே அது அப்படித்தான்னு சொல்லி முடிக்கிறது இருக்கே, இதுதான் நிகமனம் அப்படின்னு சொல்கிறது. ஆக ஆரம்பம் பிரதிஜையும் நிகமனமும் ஒன்றா இருக்கணும். அப்படியாக இந்த ரெண்டு மைத்ரேயி பிராமணம் வந்ததாக பகவத்பாதால் நினைக்கிறார், பாஷ்யத்தில் அப்படி சொல்லியிருக்கார். அப்படி என்னத்தான் இந்த மைத்ரேயி பிராமணத்தில் இருக்குது? நாம் இப்போ பாஷ்யத்துலேருந்து கூட நாம் ஜாஸ்தி பார்க்க போகிறதில்லை, வெறும் அந்த உபனிஷத் வாக்கியம் நமக்கு ரத்தனமாக அமைஞ்சிருக்கு, என்ன சொல்லி கொடுக்கறதுங்கிறத மாத்திரம் பார்ப்போம். யாஜ்ஞவல்கிற்கு ரெண்டு பாரியைகள், காத்யாயனி மைத்ரேயி அப்படின்னு ரெண்டு பாரியைகள். யாஜ்ஞவல்கியருடைய ஸ்வரூபம் என்னன்னு கேட்டால் அவர் நிஜமான தத்துவஜானி, வித்வான். அது மாத்திரமில்லை, ஒரு பெரிய குருகுலத்தில் எல்லாருக்கும் வேதம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய குலபதி. வெறும் சுக்லயஜுர்வேதம் மாத்திரமில்லை, எல்லா வேதம், நாலு வேதமும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது பிருஹதாரண்யகத்திலேருந்து நமக்கு தெரிகிறது. ஜனக மகாராஜா தனக்கு ஆத்ம தத்துவத்தை உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு சரியான குரு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எப்படி அவனை கண்டுபிடிக்கிறது? பார்த்தா தெரியுமா தெரியாதோ இல்லையோ, அவனை கண்டுபிடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே தாம் பண்ணக்கூடிய ஒரு யாகத்தில் நிறைய பெரிய பெரிய பண்டித்தாள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, விசேஷமாக ஸ்வர்ணத்தினால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு 1000 நல்ல மாடுகளை கொண்டு வந்து நிறுத்தி, ஏ பிராமணாக உங்களுக்குள்ளே யார் பிரம்மிஷ்டா, எல்லாருமே நீங்களாரும் வந்து நல்ல பிரம்மவித்துகள் தான், ஆனால் அதுலேயும் ரொம்ப சிரேஷ்டளாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மவித்துக்காகவே இந்த மாடுகளை கொண்டு வச்சுருக்கேன், நான் யார் அந்த பிரம்மவித்துன்னு கண்டுபிடிக்கக்கூடிய யோக்கியத்தை எனக்கு கிடையாது, அதான் நீங்களே அதை தேர்ந்தெடுத்து அவா இந்த மாடுகளை ஓட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். யாருக்கும் தைரியம் வரல,
ஏன்னா அந்த மாட்டை ஓட்டின்னு போகணும்னு சொன்னால் நான் பிரம்மவித்து அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு தைரியம் இல்லை. எல்லோரும் பேசாமல் இருந்துவிட்டா தேக பிராமணா ந ததிருஷு. எல்லோரும் பேசாமல் இருக்காளேன்னு சொன்ன உடனே இந்த யாஜ்ஞவல்கியர் கூப்பிட்டு சொன்னாரா, ஏ சாமவேதம் படிக்கிறவனே அப்படின்னு தன்னுடைய சிஷ்யனை கூப்பிட்டு சாமஸ்ரவாக. அப்போ இங்கே பாஷ்யக்காரர் எழுதுகிறார், அவர் சுக்லேஜர் வேதம் மாத்திரமில்லை சதுர்வேதி எல்லா வேதமும் தான் அவர் பாடம் சொல்லிட்டுருக்கார். அதனால தான் எங்கிட்ட சாமவேதத்தை படிக்கக்கூடியவனே அவன் தான் அங்கே எதிர்த்தாப்பில் தென்பட்டான், அவனை கூப்பிட்டு இந்த மாட்டெல்லாம் அழைச்சின்னு போ அப்படின்ட்டான். அப்படின்னு சொன்ன உடனே இப்போது எல்லா பிராமணர்களுக்கும் கோபம் வந்தது. அது எப்படி, இந்த மாடு யாருக்காக வச்சுருக்கோ அது நீ தானே, நீ இந்த தானே ஒத்துண்டா மாதிரி ஆச்சே பிரம்மவித்துன்னு, அது சரிதானா, பார்த்துடுவோம் பரீட்சை பண்ணி பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லோரும் பரீட்சை பண்ணி பார்த்து அவர் பிரம்மவித்து அப்படிங்கிறது தீர்மானமான விஷயம். அவர் வந்து உபதேசம் பண்ணுறதுனால இதுக்கு முனிகாண்டம் அப்படின்னு பேர். அந்த மகானுபாவருக்கு ரெண்டு பத்னிகள், காத்தியாயனி மைத்ரேயி அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாலும். யாஜ்ஞவல்கியர் இந்த மாதிரி இப்போ நிறைய தனம் சம்பாதனம் பண்ணினார் இல்லையா, 1000 மாடும் அழைச்சின்னு போயிட்டாரே, இந்த மாதிரி எத்தனை தடவை ஜனகர்கிட்ட இன்னும் பல இடங்கள்லேருந்து அவர் சம்பாதிச்சிருப்பார். ஆனால் இவ்வளவு சம்பாத்தியம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு சந்நியாசம் வாங்கிக்க நினச்சார். இந்த ஆசிரமத்துக்கு மேலே மேல் ஆசிரமத்துக்கு போகணும், இப்போ கிரகஸ்தாசிரமத்தில் இருந்துகிட்டு இருக்கோம், இதுக்கு மேல் கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசை வந்தது. அந்த மேல் ஆசிரமங்கிறது சந்நியாசாசிரமம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய தான் சம்பாதித்த அந்த வித்தம் தனம் இருக்கே, அந்த தனத்தை தன் பத்னிகள் ரெண்டு பேருக்குமே பிரித்து கொடுத்து விடலாம் அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, நான் மேலே போகணும்னு ஆசைப்பட்றேன் அடுத்த ஆசிரமத்துக்கு, அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் இதை பிரித்து கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னார். அதில் காத்தியாயினி அப்படிங்கிற அந்த பாரியையானவள் அது நியாயமானதுதான் சரிதான் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் மைத்திரியை ஒரு கேள்வி கேட்டான், நிறைய பணம் இருக்குது என் பங்குக்கும் நிறைய வருது, ஆனால் இது மாத்திரம் இல்லை, இந்த பிருத்திவியில் எவ்வளவு பணம் இருக்கோ அத்தனை பணமும் ஒரு சமயம் என்னுடையதாக இருந்தால், அந்த மாதிரி இருக்கவே இருக்காது வச்சுப்போம், இருந்தால் அதை வச்சுண்டு நான் அமிர்தத்வத்தை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதாவது எத்தனை பணம் இருந்தாலும் பணக்காரன் மறிக்க மாட்டான்னு உண்டோ, அவனுக்கு மரணம் கிடையாதுன்னு உண்டோ, இப்படி கிடையாது இல்லையா. எத்தனை பணம் இருந்தாலும் அவனும் ஒரு நாளைக்கு மரணத்தை தான் அடைவான். எவனுக்கு மரணம் உண்டோ அவனை மிருதஹான்னு சொல்கிறது, மரித்தவன். இவ கேட்குறா, நான் மரித்தவள் ஆகாமல் அமிர்தா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுருக்கேன், மரணமே எனக்கு வரக்கூடாது. அப்படி ஆகணும்னா இந்த பணத்தை வச்சுண்டு நான் அமிர்தா ஆக முடியுமா, அமிர்தா மரணம் இல்லாதவள் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டான். யாஜ்ஞவல்கியர் சொன்னார், இது முடியவே முடியாதுன்ட்டார். அமிர்தத்வசியத்து ஆஷா அஸ்தி வித்தேனா, இந்த வித்தத்தை வச்சுட்டு நீ அமிர்தத்வத்தை அடையிறதுன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, முடியவே முடியாது. அப்போ எதுக்காக இந்த பணத்தை நான் இங்கே உபயோகப்படுத்திக்கலாம்னா, யதைவ உபகரணவதாம் ஜீவிதம் ததைவத்தே ஜீவிதம் சாத். நிறைய போகத்துக்கு சாதனமான உபகரணங்கள்லாம் ஒருத்தனுக்கு இருந்தால் அவன் அந்த போக சாதனத்தை உபயோகப்படுத்தி சௌக்கியமாக இருக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி சௌக்கியமாக இருக்கலாம், ஜீவனம் சௌக்கியமாக இருக்கும். ஆனால் மரணம் தவிர்க்க முடியாதது, நீ அமிர்தா ஆக முடியாது. அப்போ மைத்ரேயி சொல்கிறா, ஏனாகம் நாமிருதாஸ்யாம் கிமஹம் தேன குறியாம், எதேவ பகவான் வேத ததேவ மே புரூஹி. இந்த வித்தத்தினாலே நான் என்னை மரணம் இல்லாதவளாக ஆக்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்ன தாத்பரியம்னு கேட்டால், வேதத்தில் சொல்லப்பட்ட சாதனத்தை நம்ம ரெண்டாக பிரிக்க முடியும், தியானம் கர்மா அப்படின்னு. வேதத்தில் விதிக்கப்பட்ட கர்மா இருக்கே, அந்த கர்மாவை தான் வித்தம்னு சொல்கிறா. ஏன்னா அந்த கர்மாவை பண்ணுறணும்னா நிச்சயமாக அதுக்கு தனம் வேணும், பணம் இல்லாமல் எந்த ஒரு நல்ல கர்மாவையும் பண்ணிட முடியாது. ஆகையாலே வேதத்தில் விதிக்கப்பட்ட அந்த கர்மாக்கள் எல்லாம் வித்த சாத்தியம். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வித்தத்தை வச்சுண்டு அப்பேற்பட்ட கர்மாவை ஒருத்தன் அனுஷ்டானம் பண்ணினானே ஆனால் அந்த கர்மாவாலே அவன் தன்னை மரணம் இல்லாதவனாக ஆக்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காள். அது சாத்தியம் இல்லைன்னு விட்டா.
அப்போனா ரெண்டாவது அமிர்தத்வத்துக்கு சாதனம் என்னமோ நிச்சயமாக இருக்குங்கிறது மைத்ரேயிக்கு தெரியும். மரணம் இல்லாதவனாக ஒருத்தன் ஆக முடியும், அதற்கு ஒரு வழி உண்டு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை, நன்னா தெரியும். ஆனால் அது எந்த வழி, கர்மாவா ஞானமா அப்படிங்கிறது தான் சந்தேகம். அதனால் கேட்டு இந்த மாதிரி இந்த தனத்தை வச்சுட்டு நான் நல்ல கர்மாக்கள் அனுஷ்டானம் பண்ணி அதனாலே மரணம் இல்லாதவளாக ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கா, முடியாதுன்னு சொல்லிவிட்டார். அப்படின்னா ஞானம் ஒன்று தான் மரணம் இல்லாமல் இருப்பதற்கு வழி அப்படின்னு கிடச்சிது. உடனே சொல்லிட்டா, இந்த பணம் எனக்கு தேவையில்லை, நான் அமிர்தா ஆகணும், அதுக்கு சாதனம் ஞானம் ஒன்று தான், எதேவ பகவான் வேத, அந்த ஞானத்தை எனக்கு கொடுங்க. மைத்ரேயி கேட்டது ஆத்ம தத்துவ ஞானம் சொல்லலையே தவிர, ஆத்ம தத்துவ ஞானம்னு சொல்லலையே தவிர, ஆனால் கேட்டது என்னமோ அதுதான். எப்போ ஆத்ம தத்துவ ஞானத்தை ஒருத்தன் கேட்குறானோ ஒரு குரு கிட்ட, அப்போ அந்த குரு அவனுக்கு அந்த ஆத்ம தத்துவ ஞானத்தை அடையிறதுக்கு பூர்ணமான ஒரு யோக்கியத்தை இருக்கான்னு பரீட்சை பண்ணி பார்த்து தான் கொடுக்கணும். யமதர்மராஜா நச்சிகேதஸை கேட்கும்போது நச்சிகேதஸை நன்னா பரீட்சை பண்ணி பார்த்து கடைசியில் இவன் யோக்கியந்தான் அப்படின்னு தீர்மானம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் அவனுக்கு ஆத்ம தத்துவத்தை உபதேசம் பண்ண பிரவர்த்திச்சான். அதே மாதிரி இப்போ இந்த யாஜ்ஞவல்க்கியரும் மைத்ரேயிக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு பரீட்சிக்கணும். ஒரு சமயம் அந்த தகுதி இல்லாவிட்டால் அந்த தகுதியை உண்டாக்கி அந்த ஆத்ம தத்துவ ஞானத்தை உபதேசம் பண்ணணும், வேறனை விட்டுவிட முடியாது. அதனாலே அந்த என்ன வேணுமோ, ஆத்ம தத்துவ ஞானம் வரத்துக்கு நமக்கு என்ன வேணும், ஒரு தகுதி என்ன, அந்த தகுதியை உண்டாக்கி அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு யாஜ்ஞவல்க்கியர் நினைக்கிறார். அவர் என்ன உண்டாக்குறாருங்கிறத பார்ப்போம். ஆத்மாவை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன வேணும்னு கேட்டால் ஒரு நாலு விஷயங்கள் நமக்கு வேணும். ஒரு நாலு விஷயங்கள் எனக்கு ஆத்ம தத்துவ ஞானம் வரத்துக்கு தேவைப்படுறது. அது இல்லாட்டால் நான் ஆத்மா கிட்டேயே வர முடியாது, அதை பற்றி எனக்கு ஒரு சிந்தனையே வர முடியாது. என்னது, நித்திய அனித்திய வஸ்து விவேகம்னு ஒன்று, வைராக்கியம் பூர்ணமான வைராக்கியம்னு ரெண்டு, மனசு சமம் சமம் தமம், இதை ஒரு ஆறு பரிகணனம் பண்ணியிருக்கார். சாந்தகா தாந்தகா உபரதா திதிக்ஷுகு, சகிக்கும் தன்மையினும் ஒன்று வேணுமா. திதிக்ஷுவாக இருந்தால் தான் அவன் சுலகமாக அமிர்தத்வ அத்தை அடைய முடியும்னு கீதையில் சொல்கிறது. யம்ஹின வியதயந்தி ஏதே புருஷம் பரதர்ஷப சம துக்க சுகம் தீரம் சஹ அமிர்தத்வாய கல்பதே அப்படின்னு, இந்த சகிஷ்ணுத்வம் சகிப்புத்தன்மை இருந்தால் அவன் வந்து அமிர்தத்வத்தை அடைய முடியும் அப்படின்னு கீதை சொல்கிறது. அதே மாதிரி சகிஷ்ணுதா ஒன்று வேணும், திதிக்ஷா. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது ஸ்ரத்தைன்னு ஒன்று வேணும். ஸ்ரத்தா அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம யாருக்கிட்ட உபதேசம் கேட்குறோமோ அவர் நம்மளை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஸ்வாசம். அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது நமக்கு ஹிதத்தைத்தான் சொல்லி தருவார், சொல்லி கொடுக்கறது ஒரு நாளும் மாறாது, அந்த விஸ்வாசங்கிறது இருக்கே அது ஸ்ரத்தா. வேதாந்தம் நம்மளை ஏமாத்துறதுக்காக வரலே, இவர் நம்மளை ஏமாத்துறதுக்காக இந்த பாடம் சொல்லலே அப்படிங்கிற தீர்மானம் வேணும் சிஷ்யனுக்கு. அது இல்லாட்ட நிஜமான விஷயத்தையும் இவன் கோட்டை விட்டுடுவான். உண்மையாகவே இருந்தாலும் இவனுக்கு அந்த விஸ்வாசம் வரல, என்னமோ சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்க அது அப்புறம் அவ்வளோதான், அதுக்கு தகுந்த அவ்வளோதான் இருக்கும். அதனால் விஸ்வாசம் வேணும், ஸ்ரத்தா. அதுக்கப்புறம் கவனம் வேணும், சமாதி ஏகாகிரமாக இருக்கணும். இது எல்லாம் வந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த பந்தத்திலேருந்து விடணுங்கிற ஒரு பந்தம் விட்டு மோட்சத்தை அடையணும், அமிர்தமாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பும் வேணும். இந்த மைத்ரேயிக்கு தான் மரணம் இல்லாதவளாக ஆகணும் அப்படிங்கிற தீவிரமான இச்சை இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள்லாம் இருக்கா, வைராக்கியம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வெளி விஷயத்தில் வைராக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த அமிர்தத்தை கொடுத்தாலும் வேண்டான்னு விடுவான். நேரம் நீ உனக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறேன்னு சொன்னாலும் இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். அவள் கேட்பாளாம், மோக்ஷம்னு சொல்கிறியே
அந்த மோட்சத்தில் எனக்கு புளியஞ்சாதம் கிடைக்குமா, தயிர் சாதம் கிடைக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இல்லையே, அதெல்லாம் அங்கே கிடைக்காது அப்படின்னா வேண்டாம், எனக்கு வேண்டாது, நான் இங்கே ஆனந்தமாக அதெல்லாம் கிடைக்கிறது சாப்பிட்றதுக்கு, அங்கே சாப்பாட்டுக்கு ஏதாவது உண்டோ அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. பசி தாகம் உண்டானா பசி தாகம் கிடையாது. இவன் என்ன நினைக்கிறானா, தனக்கு பசி வேணும், தாகம் வேணும், அந்த பசி தாகத்தை அடக்கிக்கிறதுக்கு அப்பப்போ சில சாதனங்கள் வேணும், அப்படியே பழக்கப்பட்டிருக்கு இல்லையா. இந்த பழக்கப்பட்டதுக்கு விபரீதமாக பார்த்தானா, சரி இது நமக்கு சரிபட்டு வராது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால தான் இதுலேருந்து விரக்தி வந்தவன் தான் அது வேணும்னு நினைக்க முடியுமே தவிர, இது ஆசைப்படுறவன் என்றைக்குமே அதை விட்டுட்டு போக முடியாது. ஆசைப்பட்ட விஷயத்தை விட்டுட்டு போனால் அவன் கஷ்டம்னு நினைக்கிறான். அதனால் வைராக்கியம் வந்தவன் அதை விட்டுட்டு போகிறதுல கஷ்டப்படப்பட்டான். அதனால் வைராக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அவன் வந்து மோட்சத்துக்கான ஞானத்தை அடையிறதுக்கு தகுதி உள்ளவனாகிறான். இப்போ இவருக்கு முதல் ஆரம்பம் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், மைத்ரேயை பார்த்து சொல்கிறார். முதல்ல தன்னிடத்தில் ஆரம்பிச்சு விட்றார், நான் யார் உனக்கு பர்த்தா, மைத்ரேயி இவருடைய மனைவி இல்லையா, நான் உனக்கு கணவன், இப்போது நான் உனக்கு பிரியமானவன், அதில் ஏதாவது சந்தேகம் இருக்கோ? இல்லை. ஆனால் நான் உனக்கு ஏன் பிரியம் அப்படிங்கிறத ஒரு கேள்வி நான் கேட்குறேன். பர்த்தாவாக இருக்கிறதுக்காக இருக்கிறதுனாலே என்ன நீ பிரியமானவன் நினைக்கிறியா, நான் உனக்கு பிரியமானவனாக இருக்கிறேனா, அல்லது உனக்கு அனுகூலமாக உன்னுடைய ஆசையை பூர்த்தி பண்ணுகிறேங்கிறதுனாலே நான் உனக்கு பிரியமானவாக இருக்கிறேனா, யோசிக்கணும். பர்த்தா தான், பர்த்தா மனைவிக்கு பிரியமானவன் தான் சந்தேகம் இல்லை, ஆனால் பர்த்தாங்கிறதுக்காகவே பிரியமானவன் சொல்லிட முடியுமா, இல்லை அனுகூலமாக இருக்கான் தனக்கு உபயோகப்படுறாங்கிறதுனாலேயா அப்படின்னு பார்க்கணும். நவா அரே பத்யுஹ் காமாய பதிஹ் பிரியோ பவதி ஆத்மனஸ்து காமாய பதிஹ் பிரியோ பவதி. இது நன்னா நிரூபணம் பண்ணிவிட முடியும். பர்த்தாவாக இருக்காங்கிறதுக்காக எல்லாரும் மனைவிகளுக்கும் பர்த்தா பிரியனாக இருக்கானோ? இல்லவே இல்லை. தனக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால தான் பிரியன். பிரதிகூலமாக பண்ணான்னா உடனே சண்டை வந்துவிடும், பிடிக்காதவன் ஆகிடுவான். அப்படி இருக்கிறச்சே நமக்கு நன்னாவே தெரியறது இல்லையா, நாம் வந்து இவன் பர்த்தா ஆச்சே நமக்கு பிரியமாக தானே இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு அனுகூலமாக இருந்தால் பிரியம், எனக்கு பிரதிகூலமானால் அதே ஆசாமி அப்போ அப்பிரியம், முன்னாடி பிரியம் சித்த நேரம் கழித்து அப்பிரியம். ஆனால் பர்த்தாங்கிறது இப்போ தானாக பிரியமானவன் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்கிறான். அதே மாதிரி பர்த்தாவுக்கு மனைவி பிரியமானவள்னு சொன்னால் மனைவிங்கிறதுக்காகவே அவள் வந்து பிரியமானவள்னு சொல்லிட முடியாது, தனக்கு அனுகூலமாக இருக்குது, தனக்கு உபயோகமாக உபயோகப்படுறா, ஆகையால் பிரியமானவள்னு தான் சொல்லணுமே தவிர, அதே விபரீதமாகச்சுன்னா பிடிக்காதவளாக ஆயிடுறான். அதனாலே உலகத்தில் இதே மாதிரி தான் எல்லா வஸ்தும், வருஷ புத்திரன் வித்தம் எல்லாம் சொல்லி, நவா அரே சர்வச காமாய சர்வம் பிரியம் பவதி ஆத்மனஸ்து காமாய சர்வம் பிரியம் பவதி. எதை நாம் ரொம்ப பிரியமானது பிரியமானது இதுதான் எனக்கு உபயோகப்படும்னு நினச்சிட்டு இருக்கோமோ, அந்த வஸ்துவே தனக்கு ஆபத்தை கொடுக்கும்படியாக ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னால் சடார்னு அது அப்பிரியமாயிடுறது, விட்டுட்டு போயிடணும்னு தோன்றும். ஆனால் இந்த ஆத்மஸ்வரூபம், எந்த ஆத்மாவுக்கு இதெல்லாம் பிரியம்னு சொல்கிறானோ அந்த ஆத்மஸ்வரூபத்தில் இவனுக்கு எப்போவாவது அது ரொம்ப பிரியமாக இருக்கே இது அப்பிரியம்னு தெரியறதோ? தெரியவே இல்லை. மற்ற விஷயங்கள் தனக்கு அனுகூலங்கிறதுனால பிரியம், பிரதிகூலமாக இருக்கிறதுனால அப்பிரியம், ஆனால் தான் தனக்கு என்ன எப்பவும் பிரியம். ததேதத் பிரேயப்புத்திராத் பிரேயோவித்தாத் பிரேயோன்யஸ்மாத் சர்வஸ்மாத் அந்தரதரம் எதயம் ஆத்மா. ஆத்மாங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அப்படி பிரியம். ஏன்னு சொன்னால் காரணமே இல்லை, காரணமில்லாத பிரியம். மற்றதெல்லாம் பிரியம் ஆகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, தனக்கு உபயோகப்படுறது, தனக்கு சுகத்தை கொடுக்கறது அப்படிங்கிற காரணத்தினால பிரியமாகிறது. ஆனால் தான் தனக்கு ஏன் பிரியம்னா ஏன்னே கேள்வியே இல்லை, காரணமே இல்லாத பிரியம் அப்படின்னு சொல்லி, அந்த ஆத்மாவா அரே திரஷ்டவ்ய ஸ்ரோதவ்யோ மந்தவ்யா நிதித்தியாசித்தவ்யா. உபநிஷத்தில் இந்த வாக்கியத்தை அடிக்கடி சொல்லுவா, சிரவணம் மனநம் நிதித்தியாசனம்னு. மைத்ரேயிக்கு உபதேசம் பண்ணப்பட்ட வாக்கியம் இது. யாஜ்ஞவல்கியர் இதெல்லாம் சொல்லி கொடுத்து, மற்றது எதுவும் உனக்கு நிஜமான பிரியம் கிடையாது, ஒரு காரணத்தினால தான் பிரியமாகிறது. அப்போ அந்த காரணம் தன்னிடத்தில் உள்ள பிரியம் எப்படின்னு பாரு, அதுதான் நிஜமான பிரியம், இதுதான் அகைதுகமான பிரியம்னு சொல்கிறது.
அந்த ஆத்மஸ்வரூபத்தை தான் நீ தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சென்றால் தீர்மானமாக நீ மரணம் இல்லாதவளாக முடியும். அதை தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு தான் எல்லாம் சிரமப்படுறா எல்லாரும். ஸ்ரோதவியா மந்தவியா நிதித்தியாசித்தவியா, இதை நான் சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்காக வேதாந்த சிரவணம் பண்ணணும். வேதாந்த சிரவணம் பண்ணினதுக்கப்புறம் அந்த விஷயத்தை மனனம் பண்ணணும். மனனமும் பண்ணினதுக்கப்புறம் தன்னுடைய அனுபவத்துக்கு கொண்டு வரத்துக்கு நிதித்தியாசனம் பண்ணணும். இதை பண்ணினா யதேஷ்டம், இதுக்கு மேலே நீ வந்து மரணத்தை வென்று விடலாம், மரணம் உனக்கு வராது அப்படின்னு சொன்னான். இந்த ஆத்மஸ்வரூபத்தை சொல்லும்போது இன்னும் ஒரு விஷயத்தையும் சேர்த்து அவர் சொன்னார். இந்த ஆத்மா எப்படி இருக்குங்கிறதையும் கொஞ்சம் சொல்லணும் இல்லையா? நாம் எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோமோ அது அப்படியே இருக்குங்கிறது நாம் நம்ப முடியாது. நாம் நம்மளை எப்படி நினைக்கிறோமோ அது தவறானதாக கூட இருக்கலாம், ஆனால் உண்மையாக அதனுடைய சுரூபம் என்ன அப்படின்னு சொல்கிறச்சேன். யாஜ்ஞவல்கர் ஒன்றே ஒன்று அதில் சொல்கிறார், நீ மாத்திரம் இந்த ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுட்டுட்டேன்னு சொன்னால் அப்போது உனக்கு தெரியாதது எதுவும் இருக்காது. ஏக விஞ்ஞானேன சர்வ விஞ்ஞான். இது ரொம்ப புதுசாக இருக்கே. இந்த ஆத்மாவை தெரிஞ்சுட்டேன்னா எனக்கு தெரியாதது எதுவும் இருக்காது, எல்லாமே தெரிந்ததாகும். எல்லாம் எல்லாம்னு எதை சொல்கிறோமோ அதெல்லாம் இந்த தெரிந்த ஆத்மாவாகவே இருக்குமே தவிர இதை தனி இதை விட தனியாக எதுவுமே இருக்காது அப்படி ஒரு வியாக்கியானம் பண்ணுறான். அப்போ எல்லாமே இதனால் தெரியும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய தாத்பரியம் என்னென்னா இதுதான் எல்லாமாக தெரிகிறது. எந்த ஆத்மாவை நான் வந்து தனியாக உலகத்துலேருந்து பிரித்து வச்சுண்டு உலகத்தை பார்க்கக்கூடியவனாக நினைக்கிறேனோ, ஒரு சின்ன உடம்புக்குள்ளே இருந்துண்டு இதுதான் நான் அப்படின்னு வச்சுண்டு நான் இந்த உலகத்தில் பார்க்குறேன், பல விஷயங்களை நான் அப்பப்போ கற்றுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேனோ, இந்த ஆத்மாவுடைய உண்மையான ஸ்வரூபத்தை பார்த்தோன்னா இதை விட்டுட்டு உலகமே இல்லை, இதுதான் உலகம், உலகமாக தெரிகிறது அப்படின்னு சொல்ல வர்றார். அதை சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், இந்த உலகம் வந்ததே இதுலேருந்து தான். ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறார். இந்த சங்கம், சங்கத்வனி, மிருதங்கம், மிருதங்கத்வனி, வீணாநாதம், இதெல்லாம் ஒரு உதாரணமாக இவர் எடுத்துட்டார். வீணையை வாசிக்கும் பொழுது அதுலேருந்து சத்தம் வருது, அதை நம்ம காதால் கேட்குறோம். இது வீணாவாதம். இந்த வீணாவாதத்தில் இந்த வீணை சப்தத்தில் பல தினசுகள் உண்டு. அவன் வந்து அந்த வீணையை வாசிக்கும்போது எல்லா சமயத்திலும் ஒரே விதமான வீணாநாதத்தை தான் ஏற்படுத்துகிறாங்கிறது இல்லை. அது ராகம் தனித்தனியாக இருக்கிறதுனால வெவ்வேறு பாட்டுக்கு தகுந்தா போல் ராகம் மாறுறது, வெவ்வேறு சந்தர்ப்பத்துக்கு தகுந்தா போல் அதனுடைய நாதம் மாறுறது, வித்தியாசம் இருக்குது. ஆனால் என்ன வித்தியாசம் கொண்டாலும் வீணாநாதம்னு அதை சொல்லலாமா சொல்ல முடியாதா? வித்தியாசமாக இருக்குது. அதனால் இது வீணாநாதம் இல்லைன்னு எதையாவது சொல்ல முடியுமோ? வீணையிலேருந்து வந்த அந்த நாதம் வீணாநாதமாக தான் இருக்கணும் எத்தனை வித்தியாசங்கள் வந்தால். ஏன்னா வீணாநாதத்தினுடைய விசேஷங்கள் தான் அது தான். அது வீணாநாதத்தை காட்டிலும் வேறானதாக இருக்க முடியாது. மரம் அப்படின்னு நான் சொல்கிறேன், மரம்னால் நமக்கு தெரியும் எதா போல் இருக்கே, அது மரம் என்ன? அது மாமரம், அதுவும் ஒரு மரம். இதைப்போல் பலவிதமான மரங்கள் எல்லாம் ஒரே மரம்னு சொல்ல நான் வரலை. எல்லாமே மாமரம், எல்லாமே பலாமரம்னு சொல்லலை. இந்த மரம் வேறு, அந்த மரம் வேறு, ஆனால் எல்லாமே மரம். மாமரமோ பலாமரமோ மரமாக இல்லாமல் தனியாக இருந்துவிட முடியாது. அந்த மரம்ங்கிறது எல்லாமாக, எல்லா மரமாக இருக்குது. பலாமரம்ங்கிற விசேஷங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ஆத்மஸ்வரூபம் தான் எல்லாமாக இருக்குது, இதை விட்டுட்டு எந்த விசேஷமும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத இங்கே நல்லா நிரூபணம் பண்ணிவிட்டு இந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு எப்படி ஒரு பந்தம் வருது, மோட்சம் வருதுங்கிறத காண்பிக்கிறதுக்கு பந்தத்தை காண்பிக்கிறார் முதல்ல. அங்கே என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த ஆத்மா ஒரு உதாரணம் கொடுக்குறார். இந்த சமுத்திரத்திலேருந்து நமக்கு உப்பு கிடைக்கிறது,
சமுத்திரத்திலேருந்து உப்பை நாம் தனியாக எடுத்து பார்க்குறச்சு அதை பார்த்தா சமுத்திரம்னு நமக்கு தெரியாது, இது வேறேன்னு நினைப்போம். ஆனால் அந்த உப்பு கட்டியை நாம் மறுபடியும் சமுத்திரத்தில் போட்டுட்டோன்னா என்ன ஆகும், அப்புறம் உப்பு கட்டியாக இருக்காது, அது சமுத்திர ஏவோகம் சமுத்திரமாக போயிடும், சமுத்திரத்தோடு சமுத்திரமாக கலந்து போயிடும், மறுபடியும் அது தனியாக இருக்காது இல்லையா. அதுலேருந்து வந்தது அதுலேயே விலையத்தை அடைஞ்சது. இதைப்போல் இங்கே என்ன ஆறுதுன்னு கேட்டால், இந்த சரீரம் பிறக்கிறதோ இல்லையோ, இந்த அஞ்சு பூதங்கள் இந்த சரீரம், இந்த சரீரம் பிறக்கும்போது இந்த ஆத்மா பிறக்கிறான், சரீரம் வாழும் பரியந்தம் வாழறான், இந்த சரீரம் ஒரு நாளைக்கு மரணத்தை அடையிறது, அந்த மரணத்தை அடையும் போது ஆத்மாவும் மரித்து விடுகிறது. தானே வானு வினஷ்யதி நப்ரேத்திய சம்ஜாஸ்தி. இப்போ ரொம்ப பெரிய ஆபத்தில் வந்து முடிச்சுட்டார். மைத்ரேயி கேட்டால் எனக்கு மரணமே இல்லாத ஒரு நிலை வேணும். யாஜ்ஞவல்கர் சொன்னார், இந்த சரீரம் பிறக்கும்போது ஆத்மாவுக்கு பிறப்பு, சரீரம் உயிரோடு இருக்கும்போது ஆத்மா வாழறது, சரீரம் மரிக்கும்போது ஆத்மா அதோடு சேர்ந்து மரித்து விடுகிறான். என்ன நப்ரே என்ன தா ஏதேபியா பூதேபிய சமுத்தாய தானே வானு வினஷ்யதி, அந்த சரீரம் மரிக்கும்போது மரித்து விடுகிறான். ரொம்ப புதிர் போட்ட மாதிரி சொல்லிவிட்டார். இதனுடைய அர்த்தத்தை நம்ம சரியாக தெரிஞ்சுட்டா தான் நமக்கு சரியாக வரும். இவன் தானாக மறிக்க வேண்டியது தானே, அந்த சரீரம் மறிக்கும்போது மறிக்கிறான்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இவனே பிறக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு விட்டுட்டு சரீரம் பிறக்கும்போது இவன் பிறக்கிறான் ஏன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டால், சரீரத்தினுடைய அந்த பிறப்பு தான் நம்ம ஆத்மாவுடைய பிறப்புன்னு சொல்கிறோம். அந்த சரீரத்தினுடைய அந்த மரணம் இருக்கே அதைத்தான் ஆத்மாவுக்கு மரணம்னு சொல்கிறோம். இப்போ நம்மளுடைய பிறந்த நாள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறது, இந்த சரீரம் ஏதோ ஒரு நாளைக்கு பிறந்ததுன்னு வச்சுருக்கோமோ இல்லையோ அதைத்தானே சொல்லிட்டு இருக்கோம். ஆத்மா பிறந்த நாள்னு ஒன்றும் சொல்ல முடியாதே. அப்போ இந்த சரீரத்தினுடைய பிறந்த நாளை என்னுடைய பிறந்த நாளாக நான் வச்சுக்கிறேன். இதே மாதிரி தான் இந்த சரீரத்தினுடைய மரண தினம் இருக்கே மரணம் இருக்கே அதை நான் ஆத்மாவுடைய மரணமாக சொல்கிறேன். இதை சொன்ன உடனே மைத்ரேயி கேட்டுட்டான், நல்ல வேளையாக கேட்டான். அத்ரைவமா பகவான் அமுமுகத்து, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, மோகத்தை உண்டு பண்ணிட்டேன் என்ன, அதோடு சேர்ந்து புரிஞ்சு போச்சு அந்த சரீரம் முடிஞ்சு போகும்போது இவனும் போயிட்டான், அதுக்கப்புறம் ஒன்றும் பேச்சு மூச்சு ஒன்றும் இல்லை ஞானமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலே இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கேன்னு சொன்னார். நவா அரே அகம் மோகம் பிரவீமி அலம்பா அரே இதம் விஞ்ஞானாய அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது மைத்ரேயி பிராமணத்தில் சொல்கிறார், அவினாசிவா அரே அயமாத்மா அனுச்சித்தி தர்மா. அதிலே மாத்தியந்தின பாட்டத்தில் மாத்ரா அசம்சர்கஸ்து அஸ்யபவதி, நான் எதுக்காக இந்த சரீரத்தினுடைய மரணம் சரீரத்தினுடைய பிறப்பு ஜனனம் இதை நான் காண்பிக்கிறேன்னு சொன்னால் நிஜமான ஆத்மாவை உனக்கு காண்பிக்கிறதுக்காக. அலம்பா அரே இதம் விஜ்ஞானாய, உன்னுடைய ஆத்மாவை உனக்கு காண்பிக்கிறதுக்காக இதை காமிச்சேன். எதை எந்த இன்னொன்று பிறக்கிறது அதை வச்சு ஆத்மாவுக்கு பிறப்பு வருதோ, எந்த இன்னொன்று மறிக்கிறதுனாலே அதை வச்சு ஆத்மாவுக்கு மரண விவகாரம் ஏற்படுறதோ, அதை விளக்கிட்டால் இந்த ஆத்மாவுக்கு பிறப்பும் இல்லை மரணமும் இல்லை. இதை நீ புரிஞ்சுக்க முடியும். சரீரமானது பிறக்கிறது அதனால் நான் பிறந்தவனாகிறேன், சரீரம் விநாசத்தை அடையிறது மரணத்தை அடையிறது ஆகையால் நான் மரணத்தை அடையிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த சரீரத்திலேருந்து நான் என்னை விளக்கின்றேன்னா நான் பிறந்தவனாகிறேனா இல்லை மரித்தவனாகிறேனா, ரெண்டும் இல்லை. பகவத்கீதையில் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது, ஜாத்தஸ்யஹி த்ருவோ மிருத்யுஹு த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹாரியேர்த்தே நத்வம் சோசித்து அருகதி. நீ ரொம்ப கவலைப்படாதப்பா, பிறந்தவன் சொல்லியாச்சுன்னா ஜாத்தகனா பிறந்தவன், தீர்மானமாக அவனுக்கு மரணம் உண்டு. ஜாத்தஸ்யஹி த்ருவோ மிருத்யுஹு, பிறந்தவன் அவசியம் மரணம் உண்டு, சந்தேகமே இல்லை. பிறந்தவன் யாராவது மரணமே இல்லாமல் இருக்கானான்னு நான் இதுவரை பார்த்ததில்லை. அப்புறம் ஒன்று சொல்கிறார், எவன் மரணம் அடைந்தானோ அவனுக்கு மறுபடியும் ஜென்மாவும் அதே மாதிரி தான் நிச்சயமாக உண்டுங்கிறான். த்ருவம் ஜென்ம மிருதசேச்ச, இப்போ தான் நமக்கு கவலை வந்து விடுறது. பிறந்தவன் செத்து போனான்னு சொன்னால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை,
ஆனால் செத்து போனவன் மறுபடியும் அவசியம் பிறக்கிறான்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் முக்திக்கு இடம் இல்லாமல் போயிடுது. எப்போ அவன் மோட்சத்துக்கு போவான்? சரீரத்தை விட்டதுக்கப்புறம், சரீரத்தை விட்டதுனாலேயே அந்த ஆளுக்கு மறுபடியும் ஒரு ஜென்மா உண்டு அப்படின்னு சொன்னால் மோட்சம் எப்போ வரும்? இல்லையா, இல்லையா, மோட்சத்துக்கு போயிடுவான், அப்புறம் அவன் ஜன்மம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி தானே சொல்கிறோம், அவர் மோட்சத்தை அடைஞ்சிட்டார், மறுபடியும் அவருக்கு புனர்ஜென்மா கிடையாது அப்படின்னு சொல்கிறோமே. அப்போ த்ருவஞ்சன்மம் மிருதசியச்ச, அது என்னாச்சு? மறித்தவனாக இருந்தால் அவனுக்கு மறுபடியும் ஜென்மா உண்டுன்னு அடித்து சொல்கிறாரே பகவான், அது தப்பாக போகலையா? மரணத்துக்கு அப்புறம் அவன் மோட்சத்தை அடைஞ்சு விட்டான் அப்படின்னு சொன்னாக்க, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? இதனுடைய அர்த்தத்தில் நமக்கு குழப்பம் இருக்கே தவிர அது சொன்னது வாஸ்தவம் இல்லை. எப்போ தேகம் மறிக்கிறதோ அந்த மரணத்தை ஆத்மாவை ஆத்மாவில் ஆரோபணம் பண்ணிட்டு தன்னை மறித்ததாக எவன் நினைக்கிறானோ அவன்தான் மறித்தவன். சரீரத்தினுடைய பிறப்பை தன்னுடைய பிறப்பாக எவன் வச்சுட்டு இருக்கானோ அவன்தான் பிறந்தவன். அந்த ஆத்மா தான் பிறந்த ஆத்மா. பிறந்த ஆத்மா, மரித்த ஆத்மா, இந்த ரெண்டும் சரீரத்தோடு சம்பந்தப்பட்ட ஆத்மா. சரீரம் வேறு, தான் வேறு அப்படிங்கிற ஒரு விவேகம் யாருக்கு வந்ததோ அவன் பிறந்தவன் ஆகணும். சரீரம் பிறந்தத்தை தான் பிறந்ததாக நினைக்க முடியுமோ அவனால்? முடியாது. சரீரம் மரணத்தை அடையிறத தன்னிடத்தில் அவன் வந்து சேர்த்துக்கிறது இல்லை, தனக்கு மரணமாக நினைக்கிறது இல்லை. சரீரத்தோடு சேர்ந்து சரீரத்தையே தான் அப்படின்னு நினைக்கிறவன் ஒருத்தந்தான் சரீரத்தினுடைய ஜனனத்தையும் மரணத்தையும் தனக்கு வந்ததாக நினைக்க முடியுமே தவிர, சரீரத்தையும் தன்னையும் விலக்கி பிரித்து வச்சுண்டவன் அந்த மாதிரி நினைக்க முடியாது. ஆக தத்துவஜானி சரீரம் வேறு, தான் வேறு, ஆத்மஸ்வரூபம் வேறுனு பிரித்தவன் அவன் பிறந்தவனும் ஆகமாட்டான், மரித்தவனும் ஆகமாட்டான். அதனால் பிறந்தவனும் இல்லை மரித்தவனும் இல்லைங்கிறதுனால பகவான் சொன்னது கரெக்டு. யார் மரித்தவனாகிறான்? ஞானம் இல்லாதவன் தான் மரித்தவனாகவான். ஞானம் இருக்கிறவன் மரித்தவனே ஆக மாட்டான். ஞானம் இல்லாதவனுக்கு சொன்ன வார்த்தை த்ருவஞ்சன்ம மிருதசியச்ச, நிஜமாக உண்டு, ஞானம் வராட்டா மோட்சம் இல்லை, புனர்ஜென்மா உண்டு. இவன் மரித்தவனே இல்லையே, இவன் மரித்தாதானே இவனுக்கு புனர்ஜென்மான்னு சொல்கிறதுக்கு அந்த நியமத்துக்குள்ளே இவன் வந்து சேரவே இல்லை அப்படின்னு பகவான் நினைக்கிறான். இதை சொல்லிக் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த சரீரம் பிறக்கும்போது ஆத்மா பிறந்து இந்த சரீரம் விநாசத்தை அடையும் போது ஆத்மா விநாசத்தை அடையிறான். லோகத்தில் அப்படி நினச்சுன்னு இருக்கா? ஆனால் வாஸ்தவத்தில் நீ கேட்டையே, இந்த ஆத்மாவுக்கு விநாசமே கிடையாது. விநாசம் கிடையாதுங்கிறது மாத்திரமில்லை, இதனுடைய ஸ்வரூபத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் இது. அதனுடைய ஸ்வரூபம் என்ன? விஞ்ஞான கனஹான்னு சொல்கிறோம். பிருகதாரண்யகம் ஆத்மாவுடைய ஸ்வரூபத்தை சொல்லிக் கொடுக்கும்போது விஞ்ஞான, விஞ்ஞானம்னா ஞானஸ்வரூபம், ஞான கனம், கனம்ங்கிற ஒரு சப்தம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் ஞானம் எல்லாம் சேர்ந்து திரண்டு ஒன்றா வந்ததுன்னா அதுக்கு தான் கனம்னு பேர். கனம்ங்கிற இந்த சப்தம் என்ன அர்த்தத்தை கொடுக்கறதுன்னு சொன்னால், அதில் சின்ன ஒரு இடைவெளி கூட அஜ்ஞானத்துக்கு கொடுக்கலை. ஞானம்னு சொன்னால் நிறைந்த ஞானம்தானே தவிர, அந்த ஞானத்தில் கொஞ்சம் கூட அதுக்கு மாத்தாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து கலப்பு இல்லாதது அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறதுக்காக இங்கே கனஹாங்கிற சப்த பிரயோகம் பண்ணப்படுறது. விஞ்ஞான கனஹா, வெறும் விஞ்ஞானம் இல்லை, நம்மளுடைய லௌகிக ஞானங்கள்லாம் இருக்குது, அது கலந்த கலப்புள்ள விஞ்ஞானம். அதில் அந்தகரணம், நம்மளுடைய மனசு இருக்கே, மனசும் கலக்கிறது, இந்திரியங்கள் காரணம் வந்து இருந்தால் தான் உண்டாகிறதுங்கிறதுனால அது கலக்கிறது, இது எல்லாம் கலந்து சைத்தன்யமும் இருக்குது, அந்த ஞானமும் இருக்குது, அந்த ஞானத்தோடு இதெல்லாம் கலந்ததுனால வரக்கூடிய ஞானம் அது. ஆனால் நான் சொல்லக்கூடியது இருக்கே அது சுத்த ஞானம், வெறும் சுத்தமான ஞானம். அந்த ஞானம் இருக்கே அந்த ஞானஸ்வரூபத்துக்கு அழிவே கிடையாது, அவிநாசி, அனுச்சித்தி தர்மா. அதை தெரிஞ்சுட்டேன்னா அலம் வா அரே இதம் ஆத்ம விஜான அமிர்தத்வாய, இது ஏதாவதரே கல்வ அமிர்தத்துவம், உனக்கு அமிர்தத்துவம் அடையிறதுக்கு சாதனமாக இதுக்கு மேலே ஒன்றும் வேண்டாம், இவ்வளவு தான் வேணும்னு முடிச்சுடுறேன். ஏதாவதரே கல்வ அமிர்தத்துவம் இதிஹோக்வா யாஜ்ஞவல்கா விஜகார், நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் சொல்லி முடித்தாச்சு, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி சன்னியாசிக்கு போயிட்டாரான். அப்போ என்னாச்சு? ஆத்மஸ்வரூபத்தை எல்லா விஷயத்தில் எங்கெல்லாம் நாம் ஏமாந்து ஆத்மானு தன் தான்னு நினைஞ்சிட்டு இருக்கோமோ அது எல்லாத்துலேருந்தும் பிரித்து தெளிவாக
புரிந்து கொண்டால் அந்த ஆத்ம தத்துவ ஞானம் வந்தவனுக்கு சம்சாரம் இல்லை, அவன் முக்தன் அப்படின்னு சொல்லி, இதுதான் மோட்சத்துக்கு சாதனம், நீ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சுவிட்டான். இதுதான் மைத்ரேயி பிராமணத்தினுடைய சாரம். அப்போ இந்த அம்சத்தில் அவர் சாதனம் சொல்லி கொடுத்தார். அந்த சாதத்தினால நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்குங்கிறத சொல்லி கொடுத்தார். மூணு சாதனை சொன்னார், ஸ்ரவணம், மனநம், நிதித்தியாசனம். இது மூணும் பண்ணினா நமக்கு வந்து இந்த ஆத்மஸ்வரூபத்தை சரியாக புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தார். ஸ்ரவணம்ங்கிறது நம்ம வெறும் சரியாக வேதாந்தத்தை புரிஞ்சுக்கிறது. சரியாக வேதாந்தத்தை புரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னால் எப்படி, அதாவது ஏற்கனவே குரு வந்து தெரிஞ்சவராக இருக்கணும். தத்விஜானாய தத்விஜானார்த்தம் ச குருமே வாபிகச்சேத் சமிப்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம்னு இருக்குது. நாமளே பார்த்து ஒரு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாமேன்னு சொன்னால் அதில் தப்பு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் சரியாக தெரிந்த ஒரு ஆச்சாரியர்கிட்ட போய் தான் இவன் ஆத்ம தத்துவ ஞானத்தை சம்பாதிச்சுக்கணும்னு இருக்குது. அப்படி ஸ்ரவணம் பண்ணி தெரிஞ்சின்ற விஷயத்தை அவன் ஆலோசனை பண்ணணும். ஆலோசனை பண்ணும்போது அவர் இப்படி சொல்கிறார், உபனிஷத்து இப்படி சொல்கிறது, ஆனால் நம்மளுக்கு பார்க்குறச்ச விவகாரத்தில் அது சரிபட்டு வராது போல் இருக்கே அப்படிங்கிற பல இதுகள் தோணும். அப்போ நாம் யோசிக்கணும், ஏன் விவகாரத்துக்கு சரியாக வரலே, ஏன் வரலே, இதை யோசிக்கிற அந்த அவ்வளவும் மனநத்தில் செய்வோம். நான் சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆத்மாவை பற்றி இப்படி உபனிஷத்து சொல்லி கொடுக்கறதுன்னு சொல்கிறேன், ஆனால் நம்ம விவகாரத்தில் அப்படி இருந்தால் சரியாக வருமா? ஆத்மஸ்வரூபத்தை நாம் புரிஞ்சுக்கிறோம், உபனிஷத்து இப்படி தான் சொல்கிறது, அது சந்தேகம் இல்லாமல் புரிஞ்சுண்டாச்சு, சிரவணம் ஆயிடுத்து. ஆனால் லோக விவகாரத்தில் ஒட்டுமோ? உபனிஷத்து சொல்கிறது ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்குது, ஏக ஏவ ஆத்மா, ஏகத்துவம் அனுபஷ்யதா தத்திர கோ மோக கஷோகா ஏகத்துவம் அனுபஷ்யதா. ஒரே ஒரு ஆத்மா தான், அந்த ஆத்மாவை தெரிஞ்சின்றவனுக்கு சோகம் மோகம் இல்லை அப்படிங்கிறது. ஒரே ஒரு ஆத்மாதாங்கிறத நம்ம நம்ப முடியுமா? இப்போ நான் ஒரு ஆத்மா, நான் எல்லாரையும் பார்க்குறேன், இங்கே ஆத்மா இல்லாட்டா பார்க்காது, ஆத்மா தான் பார்க்கணும். நீங்கள் எல்லோரும் என்னை தவிர்த்து ஆத்மாக்கள் இல்லையா? எல்லோரும் தானே இருக்கே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆத்மா தானே, ஒரே ஒரு ஆத்மாங்கிறது எப்படி சொல்லலாம் அப்படின்னு நமக்கு பிரச்சனை வந்துடும். விவகாரத்துக்கு சரியாக வரலையே ஒரே ஆத்மான்னு சொன்னாக்க, இந்த ஒரே ஆத்மான்னு சொன்னால் இன்னும் ஏகப்பட்ட ஆபத்து சொல்லியிருக்கா. இந்த ஆத்மாவுக்கு ஞானம் வந்து கொடுத்தனா எல்லாருக்கும் ஞானம் வந்ததாக வேண்டாமா? இந்த ஆத்மா மோட்சத்தை அடைஞ்சாச்சுன்னா எல்லாருக்கும் மோட்சம் வந்ததாக இருக்க வேண்டாமா? ஒரு ஆத்மா சாப்பிட்டு பசியை தீர்த்துன்னு கொடுத்துன்னு சொன்னால் அத்தனை பேருக்கும் பசி தீர வேண்டாமா? இப்படியெல்லாம் கேட்டு கடைசியில் என்ன சொல்லுவாங்க, அதனால் ஆத்மா தனித்தனியாக தான் இருக்கணும், ஒவ்வொரு சரீரத்துக்கும் தனித்தனியாக ஆத்மா இருக்கணும், உபனிஷத்து ஒரே ஆத்மான்னு சொல்கிறதேன்னு சொன்னால் போனால் போகிறது அந்த உபனிஷத்துக்கு வேறு தினசாக அர்த்தம் சொல்லிவிடுவோம், தப்புன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா உபனிஷத்தாக இருக்குது, ஆகையால் இப்படி சொல்லிடுவோம். ஆத்மான்னு பார்க்குறது இதுவும் ஆத்மா அதுவும் ஆத்மா எல்லாம் ஒரே மாதிரி தான், ஆத்மத்துவம் சைத்தன்யம் ஒரே மாதிரியே இருக்கு இல்லையோ, அப்படி வச்சு சொல்லிடலாம் அப்படின்லாம் சொல்லுவான். ஆனால் அப்படி இல்லவே இல்லை அப்படிங்கிறது மனநத்தினால தான் நமக்கு தெரியுமே தவிர, இப்படி வியாக்கியானம் பண்ணப்படாதுங்கிறது நமக்கு மனநத்தினால் புரிஞ்சுக்கணும். நாங்கள் நன்னா பார்க்கணும், நான் எதை பார்க்குறேன், எங்கே நான் இன்னொரு ஆத்மாவை பார்க்குறேன் அப்படின்னு பார்க்கணும். நான் ஒரு ஆத்மா நான் பார்க்குறேங்கிறது எனக்கு தெரியுது, அதனால் நான் ஆத்மா கரெக்டு. ஆனால் என்னை தவிர்த்து இன்னொரு ஆத்மாவை நான் எங்கே பார்க்குறேன் கேள்வி கேட்டால் இதை பார்க்குறேனே அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் பார்க்க நான் வந்து உங்களை பார்க்குறேன், ஆனால் என்னால் பார்க்கப்படும் நீங்கள் என்னை பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு ஆத்மா நீங்களும் ஆத்மான்னு சொல்லும்படியாக இருக்கும். ஆனால் நான் எதை பார்க்குறேனோ அது என்ன பார்க்கலேங்கிறது நான் தீர்மானமாக சொல்ல முடியும். நான் இங்கே என்ன பார்க்குறேன், என் கண்ணால் பார்க்குறேன், இத்தனை பேர் உட்காந்துருக்கானு, எதை பார்க்குறேன், உருவத்தை பார்க்குறேன். நான் பார்க்கறது அந்த உருவந்தான், அந்த உருவம் தீர்மானமாக என்ன பார்க்க, நான் பார்க்கறது சரீரம்தான், ஆத்மாவை பார்க்கவே இல்லை, அங்கே பார்க்குறவன் நான் தான் ஆத்மா. என்னால் பார்க்கப்படும் இந்த உருவங்கள் இத்தனை சரீரங்கள் இருக்கே, இந்த சரீரத்தில் ஒரு சரீரமும் என்னை பார்க்காது. ஆக நான் எதை பார்க்கிறேனோ அது ஆத்மா இல்லை. அப்போ தான் பார்க்குற ஆத்மா ஒன்று, நாம் எதை பார்க்கிறேனோ அதெல்லாம் பார்க்க உங்களை பார்க்கக்கூடிய ஆத்மா ஒன்று, என்னை பார்க்கக்கூடிய ஆத்மா ஒன்றுன்னு ரெண்டு ஆத்மாவை எங்கே கொண்டு போய் கொண்டு வருது? என்னை பார்க்குற ஆத்மா எங்கே இருக்குது? நான் எதை பார்க்கிறேனோ அது ஆத்மாவே இல்லை, சரீரம்தான். அதே மாதிரி நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா என்னுடைய சரீரத்தை தானே பார்க்க முடியும், ஆத்மாவை பார்க்கலையே. அப்போது
நான் இந்த ஆத்மா அந்த ஆத்மாவை பார்த்து அந்த ஆத்மா இந்த ஆத்மாவை பார்த்ததுன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய ஆத்மாவும் பார்க்கப்படும் ஆத்மாவும் வேறுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் இங்கே கிடையாது, லோகத்தில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. பார்க்கிறவன்தான் ஆத்மா, பார்க்கப்படும் பொருள் அனாத்மாதான்னு தீர்மானமாக சொல்ல முடியும். ஏதோ குழப்பத்தினால அது அனாத்மாவை ஆத்மானு வச்சுண்டு நம்ம தனியாக சொல்கிறோம். அப்படி யோசித்து பார்த்தோன்னா இந்த மாதிரி உள்ள மனனத்தினாலே நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரே ஆத்மாங்கிறத நம்ப முடியும். உபனிஷத்து சொல்கிறது ஆனால் அது வாஸ்தவம்தான் அப்படின்னு நம்ம மனசை ஏற்றுக்கிறதுக்கு இந்த மனனம் உபயோகப்படும். மனனம் அந்த விஷயத்தை தீர்மானம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அனுபவம் என்னமோ வேறதுன்னு சார் இருக்கே அப்படின்னு தோணும். அந்த அனுபவம் ஏன் வேறதுன்னு சார் இருக்குதுன்னு சொன்னால், இத்தனை நாளாக நம்ம பழகிண்டு வந்த அந்த விவகார சம்ஸ்காரம் இருக்குது பார்த்தீங்களா, விபரீத சம்ஸ்காரம், அந்த சம்ஸ்காரம் தான் நமக்கு வந்து ஒரு இடைஞ்சலாக இருக்குது. இப்போ இந்த சம்ஸ்காரத்தை மாற்றிக்கிறதுக்கு நம்மளுடைய விபரீதமான உபனிஷத் சம்ஸ்காரத்தை ஏற்றோம். இந்த சம்ஸ்காரம் தானாக குறைஞ்சு போகும். நான் உபனிஷத் சொல்லி கொடுத்த அந்த ஆத்மஸ்வரூபந்தான்ங்கிற சிந்தனையை திருப்பி திருப்பி பண்ண அந்த சம்ஸ்காரம் ஏறி சரீரத்தை நான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்காரம் மெதுவாக விபரீத சம்ஸ்காரம் குறையும். குறைஞ்சி ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் அந்த விபரீத சம்ஸ்காரமே இல்லாமல் போச்சுன்னா அதுதான் சாட்சாத்காரம். இதைத்தான் நிதித்தியாசனம்னு சொல்கிறோம். இந்த நிதித்தியாசனம், இந்த மூணு சாதனங்கள் யாருக்கு சித்தமாச்சோ அவன் அமிர்தா, மரணம் இல்லாதவன். இனிமேல் அவனுக்கு மரணம் ஜனனமே இல்லையே, பிறந்தவனாக இருந்தால் தானே மரணம் பண்ணுறதுக்காக. ஜனனம் மரணம் இல்லாத சுத்த முக்தமான நித்திய முக்த ஆத்மா. பந்தம் வந்து அப்புறம் மோட்சமானவன் இல்லை, எப்போதும் முக்தனாகவே இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம் அதுதான் அப்படின்னு உபதேசம் இந்த மைத்ரேயி பிராமணத்தில் சொல்லப்படுறது. ரொம்ப விஸ்தாரமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் அதுலேருந்து சில விஷயங்களை எடுத்து உங்களுக்கு சொல்லிவிட்டு இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. ஆத்மஞானத்தை பற்றி சரளமாக சரசமாக ஒரு மணி நேரம் எப்படி போனேன் நமக்கு தெரியாமல் இந்த வேதாந்தத்தில் நம்ம வந்து தத்தி தத்தளித்து நம்ம இருந்தோம். அது வந்து அதற்காக அவருக்கு நான் நன்றி உரை கூறுகிறேன். அதோடு சேர்ந்து அவரை கௌரவிக்கும்படியாக ஸ்ரீ ஏஎஸ் ராமநாதன் அவர்கள் குடும்பத்தாரை நான் அழைக்கிறேன். வாங்க. அடுத்த வருஷம் ஜனவரி 10ஆம் தேதி 2020 ஜனவரி 10ஆம் தேதி இதே சமயம் நம்ம எல்லாருமா சேர்ந்து அடுத்த சொற்பொழிவைக்காக நான் வரவேற்று கொண்டு எல்லாருக்கும் சேர்ந்திருக்கிறக்கூடிய எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்து உத்தரோத்தரம் சனாதன தர்மம் அபிவிருத்தி ஆகணும் என்று கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரனை நான் பிரார்த்தனை செய்து நன்றி உரை முடித்துக் கொள்கிறேன். நாராயணன்.